Hi, I am Dr. Kavita, MD acupuncturist. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ஆஸ்மைக்கான இல்லைன்னா ஆஸ்மா இல்லைன்னா வீசிங்கான அக்யூபேஷர் பாயிண்ட் தான். ஸோ ஆஸ்மா அப்படின்னு சொல்லும்போது நமக்கே தெரியும், அந்த பிரீத் எடுக்கிறது இல்லைன்னா அவங்களுக்கு கோல்டு வரணும்னா எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்படுவாங்க. அந்த வீசிங் எடுக்கும் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கே கஷ்டமா இருக்கும், அந்த ஒரு நிலைமைக்கு இருப்பாங்க. ஸோ இது வந்து ஹெரிடிட்டியாகவும் வரலாம், ஏன்னா பேரண்ட்ஸ்க்கு இருந்தாங்கன்னா குழந்தைக்கு வர மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஏதாவது இன்ஃபெக்ஷன், ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம், லங்ஸில் வந்து இன்ஃபெக்ஷன் வரும்போது அந்த வீசிங் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஏதாவது அலர்ஜி இல்லைன்னா ஏர் பொல்யூஷன் இருக்க இடத்துல போகும்போது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கு தான் இந்த வீசிங் இல்லைன்னா ஆஸ்மான ப்ராப்ளம் இருக்குது. இதுக்கு அக்யூபஞ்சரில் வந்து பெர்மனண்ட்டாகவே ஒரு சொல்யூஷன் இருக்குது. இப்போ நான் காட்ட போகிற இந்த அக்யூபேஷர் பாயிண்ட் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுக்கு இமீடியட்டாக இருக்க அந்த எஃபெக்ட்லேயும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் அக்யூபேஷர் பாயிண்ட் வந்து நம்மளோட இந்த கிளாவிக்கல் போன்னு சொல்கிற இந்த போனுக்கு கடைசியில் இப்போ நம்ம இப்படி கையை மேலே எடுத்துன்னா இங்கே ஒரு டிப்ரெஷன் மாதிரி தெரியும். ஸோ அந்த டிப்ரெஷன் ஒரு புளி மாதிரி தெரியும். அந்த டிப்ரெஷனில் இந்த 2 ஃபிங்கரை யூஸ் பண்ணி 2 இடத்துலையுமே நம்ம வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்படி ப்ரெஸ் பண்ணி ப்ரீத் எடுத்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். இது வந்து LU1ன்னு சொல்கிற அக்யூபேஷர் பாயிண்ட் தான். அக்யூபேஷர் பாயிண்ட் நம்மளோட இந்த எல்போ கிட்ட, இந்த கட்டர் விரல்லேருந்து வர சைடு, அதாவது அவுட்டர் சைடில் இங்கே நீங்கள் ப்ரெஸ் பண்ண ஒரு டெண்டன் இருக்குது. இதுதான் செகண்ட் அக்யூபேஷர் பாயிண்ட் LU5. ஸோ இந்த அக்யூபேஷர் பாயிண்ட் வந்து இப்படி ஆழமாக ப்ரெஸ் பண்ணுங்க, 2 கையிலையும் அப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது 1 to 3 minutes ஆக்டிவேட் பண்ணுங்க. இப்போ நான் காட்டின அந்த 2 அக்யூபேஷர் பாயிண்ட்டுமே நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுங்க. அந்த அக்யூபேஷர் பாயிண்ட் ஆக்டிவேட் பண்ணும்போது வந்து 1 minute-லேருந்து 3 minutes வரைக்கும் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன குழந்தையா இருந்ததுன்னா நாமளே அவங்களுக்கு அக்யூபேஷர் பாயிண்ட் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், யோகா வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஒன்றுமே பண்ண முடியலன்னா ஒரு 20 minutes அந்த மூச்சு பயிற்சி பண்ணாலே நமக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில்